ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஷாப்பை தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கோயம்புத்தூரில் தாங்க. அதுவும் இந்த ஷாப்பில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கிஃப்ட் ஐட்டம்ஸு, ஃபேன்சி ஐட்டம்ஸு, அப்புறம் நம்ம கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸு எல்லாமே இருக்குதுங்க. ஒரு கடல்னே சொல்லலாம், அந்தளவுக்கு நிறையாவே இருக்குது. அது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப மெயின். அதனால் இந்த ஷாப்பை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ்னு. அதனால் இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா டவுன் ஹால் போத்தீஸ் இருக்கு இல்லையா, அதோட லெஃப்ட் சைடு தான் இருக்குது. அந்த ஷாப்பில் நிறைய ஐட்டம்ஸ் 10 ருபீஸ் 20 ருபீஸ்லேருந்தே ஆரம்பிக்குது. இதெல்லாம் 10 ருபீஸா அப்படின்னா நம்பவே முடியாதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேங்கிள் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டெட்டு, அப்புறம் நிறைய செயின்ஸு, அப்புறம் குழந்தைகளுக்கு பாசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பிரேஸ்லெட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதெல்லாம் 10 ருபீஸ் அப்படின்னா நம்பவே முடியலைங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 10 ருபீஸ் தான். அது பேபிஸ்க்கு சரி நிறைய அழகழகாக குட்டி குட்டியாக நிறையா இருந்துச்சு. அப்புறம் கேட்ச் கிளிப்ஸு, அப்புறம் நம்ம பூ குத்துற பின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப்ஸு, அப்புறம் நிறைய லப்பர் பேண்ட் ஐட்டம்ஸ், அந்த குட்டி குட்டி லப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது ஃபேன்சி ஐட்டம்ஸ் சொல்லவே வேண்டாங்க, நிறையா இருந்துச்சு. இப்போ கீழ் ஃப்ளோர் ஃபுல்லாக இருக்குங்க. அந்த கீழ் ஃப்ளோர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக 10 ருபீஸ் ஐட்டம்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கும். அப்புறம் அப்ஸ்டேர்ஸில் இருக்குது. அதில் நம்மளுக்கு வேணுங்கிற ஐட்டம் வேணுங்கிற அமௌண்ட்டில் இருக்குங்க. ஜஸ்ட் 10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதுதான் இதில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் 10 ருபீஸ் தான் நிஜமாக நம்பவே முடியல. பாருங்கள், இந்த மாதிரி கேட்ச் கிளிப்ஸ் எல்லாம் போய் நம்ம ஃபேன்சியில் வாங்கினோம்னா அதிகமாக இருக்கும். பட் இங்கே ரொம்ப 10 ருபீஸ்க்கு அப்படிங்கும்போது நல்லா இருக்குது, ஒர்த்தாக தாங்க இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணேன். பாருங்கள், இந்த மாதிரி பேபி டால் வச்ச கிளிப்ஸு நிறையா இருந்துச்சு. சென்டர் கிளிப்ஸு, கேட்ச் கிளிப்ஸு நிறையா இருந்துச்சு. அதுவும் குழந்தைங்க ஐட்டம்ஸும் நிறையா இருந்துச்சுங்க. நம்ம போனோம்னா நம்மளுக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் சேர்த்து நல்லாவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில். ஏன் அப்படின்னா எல்லாமே 10 ருபீஸ்லேருந்தே ஆரம்பிக்குது. நம்ம 10 ரூபா கடை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ 10 ரூபா கடைனா அதில் குவாலிட்டி இருக்காது, இல்லை ஏதாச்சும் உடஞ்சி போயிடும், டேமேஜஸ் இருக்கும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேமேஜஸ் எல்லாம் இல்லவே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோ குழந்தைங்க ஐட்டம்ஸ் வந்தாச்சு. நம்ம வர்ணி பாப்பாவும் வந்திருந்தா, அவங்க அப்பா கூட தான் இருந்தா. ஐயோ சரியான வாளுங்க, ரொம்ப குறும்பு பண்ணிகிட்டு இருந்தா. பாருங்கள் எவ்வளோ பேபி டால்ஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே இருக்குங்க. நம்மளுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். கண்டிப்பாக இது ஃபுல்லாக எடுக்கணும்னா இந்த வீடியோ பத்தாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படி சொல்லிட்டு நான் காட்டியிருக்கேன். நிறையா அந்தந்த ரேட்டில் இருக்குது. மேக்ஸிமம் 10 ருபீஸ் டு 100 ருபீஸில் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மேல் அப்ஸ்டோர்ஸ் போகிறோம். அங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பூன்ஸு, அதே மாதிரி அந்த ப்ரஷ்ஷஸ்ஸு, அப்புறம் அந்த கண்டெய்னர்ஸு, அந்த மாதிரி நிறையா இருக்கும். அது நான் காட்டுறேன். இந்த வீடியோ நான் 2 பார்ட்டாக எடுக்கிறேங்க. ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணோன்னா சத்தியமாக ஒரு வீடியோவில் முடியாது. அதனால் 2 வீடியோவாக போட்டிருக்கேன். ஒரு பார்ட் ஃபுல்லாக இதில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சீப்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் 2 சீப்பு 3 சீப்பெல்லாம் சேர்த்து 10 ருபீஸ்க்கு இருந்துச்சுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுங்க. லேசாலாம் இல்லை, நல்லாவே கெட்டியாக தான் இருந்துச்சு. நல்லா பரவாயில்லையே 10 ருபீஸ் தானே சொல்லிட்டு நானே எடுத்தேன். நல்லா இருந்துச்சு சீப்பெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஐட்டம்ஸ் மாதிரி அந்த குங்குமச்சிமல், அதுக்கப்புறம் குட்டி ஸ்பூன்ஸு, அப்புறம் ஃபோக் ஸ்பூன்ஸு, அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லாமே இருந்துச்சுங்க. சிசரு எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே 10 ருபீஸ் தானே நம்பவே முடியலங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த ஷாப் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எடுத்து போடுறேன். மற்றபடி எந்த ப்ரொமோஷன்ஸ் எதுவும் கிடையாதுங்க. இது நல்லா இருந்துச்சு. இங்கே நான் பர்ச்சேஸ் பண்ண நல்லா இருந்துச்சு. ரேட்டும் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக போயிருங்க. பாருங்கள், இந்த நைஃப்ஸ் இதெல்லாமே இருக்குது. அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. மேக்ஸிமம் 10 ருபீஸ் 20 ருபீஸ் இருக்கும். இந்த நைஃப் எல்லாம் 20 ருபீஸ் போட்டிருக்கு. அதே அடுத்த நைஃப் இருக்கும், அது 10 ருபீஸில் இருக்குது. இதை விட சைஸாக இருக்கும். மற்றபடி குவாலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சுங்க. உங்களுக்கு என்ன ஃபேன்சி ஐட்டம் வேணுனாலும் நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் இங்கே இருக்குது. குவாலிட்டியும் நல்லாவே இருந்துச்சுங்க. நம்மளுக்கு போய் பெரிய கடையில் நிறைய அமௌண்ட் செலவு பண்ணுறதுக்கு இங்கே வந்து இந்த கடையில் நம்ம அளவான அமௌண்ட்டுக்கு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் குழந்தைங்க ஐட்டம்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. இந்த வுட்டன் ஸ்பேச்சுலா அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சுங்க. பாருங்கள், கீச்செயின் ஐட்டம்ஸ் இது எல்லாமே 20 ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த ரேட்டுக்கு இந்த பொருளா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வாட்டர் கலர் வந்து பாப்பாவுக்கு எடுத்தேங்க. அதனால் வாட்டர் கலர் கிட்ட கொஞ்சம் நேரம் இருக்கும். ஏன்னா வாட்டர் கலர் வந்து அவளுக்கு சும்மா தொட்டு பெயிண்ட் பண்ணி சொல்லித்தரலாம் அப்படி சொல்லிட்டு இப்போ தான் அவளுக்கு 2 வயசு ஆகுது. இருந்தாலும் வந்து சரி விளையாட்டுக்கு இருக்கட்டுமே அப்படி சொல்லிட்டு எடுத்தேன். ஏன்னா 10 ருபீஸ் தானே, அதனால் எடுத்தேன். அந்த ஸ்பாஞ்ச், பவுடர் பஃப் ஸ்பாஞ்சு, ஸ்கெட்சஸ்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் நிறையா இருந்துச்சுங்க. அவங்களுக்கு பென்சில், பென்னு, அது ஒரு பண்டில் எல்லாமே வந்து 10 ருபீஸ்க்கு அந்த மாதிரி நிறையா நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டீ கப்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கப்ஸு பாருங்கள், டீ கப்ஸு, கண்டெய்னர்ஸு, அப்புறம் ஜூஸ் கப்ஸு நிறையா இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. அப்புறம் நம்ம டேப்பில் போட்டுவிடுவோம் அந்த ஷவர், அதுவும் இருந்துச்சுங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. அந்தந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப பரவாயில்லைங்க, அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. குட்டி டம்ளர்ஸுங்க. பாப்பாவுக்கு டம்ளர் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு குட்டி டம்ளர், அதில் தண்ணி ஊற்றி குடிக்கிற மாதிரி. அப்புறம் அவளுக்கு உண்டியல் நல்லா இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாக தாங்க இருந்துச்சு. ஒரு 100 ருபீஸ்க்கு 10 ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் குவாலிட்டி டிஃபர் ஆகும். அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் ஒரு 10 or 15, 20, 30 அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. பாருங்கள், கிளிப்ஸு, சோப் ஹோல்டர் இருக்கும் இல்லையா, சோப் வைப்போம் இல்லையா, அது ஃப்ளவர் வாஷஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. இதெல்லாம் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். பட் இங்கே 50, 100, 150லேயே செம்மையாக அழகாக இருந்துச்சு. அது பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் நிறையா இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்கெட் மாதிரி நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. 15 ருபீஸ்னால் சொல்லவே முடியாது, சூப்பராக இருந்துச்சு. நான் 2 பீஸ் எடுத்திருந்தேன். அங்கே அவங்களே எல்லாமே செல்ஃபாக எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை, அதுலேயே ப்ரைஸ் டேக் ஒட்டியிருக்கும். நம்ம போனோம்னா நம்மளுக்கு வேணுங்க பொருள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து எது அஃபோர்டபுளாக இருக்கோ நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டியிலலாம் நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், புக்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் வந்து இந்த பார்ட் 1ல் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பார்ட் 2 ரெடி பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். இன்னும் பார்ட் 2ல் வந்து எவர் சில்வர் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் கண்டெய்னர் செட்ஸ் நிறையா வந்து உங்களுக்கு கிச்சன் கண்டெய்னர் செட்ஸ் இது எல்லாமே கவர் ஆகும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.